1988 ஆவடியில் காவல்துறை பயிற்சி பணியில் இருந்த 310 பேரில் 152 பேர் இன்றைய தினத்துல கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல ஒன்றாக சந்திக்க இருக்கின்றனர். இந்த நிகழ்ச்சியை அமைத்தவர்கள் மயிலாடுதுறையைச் சேர்ந்த சிவா என்கின்ற சிவகுமார் அவர்கள், கடலூரை சார்ந்த சாமி அவர்கள், கடலூரை சார்ந்த செல்வபாண்டியன் அவர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியை அமைத்துள்ளார்கள். இன்றைய தினத்துல சுமார் 34 வருடங்களுக்கு அப்பால் சந்திக்க இருக்கக்கூடிய அந்த நட்பு உறவுகளை பற்றி ஒரு சின்ன வாழ்த்து மடலை நாங்கள் பதிவு செய்கிறோம். பசுமை நிறைந்த நினைவுகளே, 1988 ஆவடியில் பயிற்சி முடித்த தோழர்களே, பறந்து சென்றோமே, நாம் மக்கள் பணிக்காக பறந்து சென்றோமே. உயிரும் உள்ளமும் உள்ளவரை மக்கள் பணியில் உறுதியாக நாம் இருப்போம். கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் சட்டத்தின் படியே நாம் இருப்போம். நாம் தான் மக்கள் சேவகன், நாம் தான் மக்கள் காவலன். நம் நட்பு என்ற மரத்தில் பூத்த பூவில் மயிலாடுதுறை ஈன்றெடுத்த மாமனிதர் சிவா என்ற சிவகுமார் அவர்களே, அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வழியில் மரக்கன்றுகள் பல நட்டு மக்கள் வாழும் இந்த பூமிக்கும் இந்த பூமியில் வாழும் உயிர்களுக்கும் அறம் செய் என்கின்ற ஒரு அமைப்பை நடத்தி பல சேவைகள் செய்து வருகிறார்கள் சிவா அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரங்களில் நாம் ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். 1988 ஆண்டு பிரிந்த பறவைகள் ஒன்று மூடும் நான் இன்று. பசுமை நிறைந்த நினைவுகளே, பயிற்சியை முடித்த தோழர்களே, 88 பறவைகளே, பறந்து சென்றோமே. பசுமை நிறைந்த நினைவுகளே, பயிற்சியை முடித்த தோழர்களே, 88 பறவைகளே, பறந்து சென்றோமே. இளமை ததும்பும் இனிய ராகம் பாடி கழித்தோமே. இளமை ததும்பும் இனிய ராகம் பாடி கழித்தோமே. இதயவானில் சிறகு விரித்து பாரத்திருந்தோமே. இதயவானில் சிறகு விரித்து பறந்து திரிந்தோமே. விதவிதமாய் உணவுகள் எல்லாம் உண்டு மகிழ்ந்தோமே. விதவிதமாய் உணவுகள் எல்லாம் உண்டு மகிழ்ந்தோமே. ஆவடியில் பயிற்சி முடித்து பறந்து சென்றோமே. நாமே பிரிந்து சென்றோமே. பசுமை நிறைந்த நினைவுகளே, பயிற்சியை முடித்த தோழர்களே, 88 பறவைகளே, பறந்து சென்றோமே. எந்த எந்த ஊரின் பூக்கள் மாலையாக்கினார். எந்த எந்த ஊரின் பூக்கள் மாலையாக்கினார். மயிலாடும் துறையும் தந்த மாமனிதன் சிவகுமாரே. மயிலாடும் துறையும் தந்த மாமனிதன் சிவகுமாரே. அறம் செய்ய அமைப்பு கண்டு மரக்கன்றுகள் நட்டாரே. அறம் செய்ய அமைப்பு கண்டு மரக்கன்றுகள் நட்டாரே. இன்று போல என்றும் அவரும் வாழணும் பல்லாண்டே, நலம் சூடனும் பாராட்டே.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பயிற்சியை முடித்த தோழர்களே, 88 பறவைகளே, கூடி கழிப்போமே, இன்று கூடி மகிழ்வோமே. பசுமை நிறைந்த நினைவுகளே, பயிற்சியை முடித்த தோழர்களே, 88 பறவைகளே, கூடி கழிப்போமே.